Students, good morning. Physics first lesson, nature of physical world and measurement. Science introduction. Science அப்படின்னா சயின்ஷியா அப்படிங்கிற லத்தீன் வேர்ப்லேருந்து வந்தது. அதோட மீனிங் டு நோ, தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு. அறிவியல் அப்படின்னு சொல்லலாம். நோயிங் த ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹியூமன் மைண்ட் எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல புரிஞ்சுக்கிறத ஆர்வமாக இருப்போம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, பிரைட் செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ் இன் நேச்சர், சைக்ளிக் சேஞ்சஸ் இன் த சீசன்ஸ், அக்கரன்ஸ் ஆஃப் ரெயின்போ, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கும். தி இன்க்யூசிட்டிவ் மைண்ட் லுக்ஸ் ஃபார் மீனிங்ஃபுல் பேட்டர்ன்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ். அது எப்படி உருவாகுது, அதுக்கான ரிலேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுலையும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இந்த மாடர்ன் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிறதுலேருந்து தான் வந்துச்சு. அது எப்படி உருவாகுது, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத அந்த ஆர்வத்திலேருந்து தான் வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும், அதை எக்ஸ்பெரிமெண்ட், தென் லாஜிக்கல் ரீசனிங், அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுலேருந்து தான் அந்த சயின்ஸ் நாலேஜை நம்ம வளர்த்துக்க முடியும். த நாலேஜ் ஆஃப் சயின்ஸ் டீலிங் வித் நான் லிவிங் திங்ஸ். நான் லிவிங் திங்ஸ் அப்படின்னா அதை ஃபிசிக்கல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்கும். லிவிங் திங்ஸ் அப்படின்னா பயாலஜிக்கல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் பாட்டனி அண்ட் ஜுவாலஜி. நம்ம சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறது, சயின்ஸ் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணுறதுலையும் அதில் தெரிஞ்சுக்கிறதுல தான் சயின்ஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. சயின்ஸ் அப்படிங்கிற வேர்டே பார்த்தீங்கன்னா 19th centuryயில் தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி நேச்சுரல் ஃபிலாசபி அப்படின்னு தான் சயின்ஸை சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ட்ரானமி, கெமிஸ்ட்ரி, ஹியூமன் ஃபிசியாலஜி அண்ட் அக்ரிகல்ச்சர் இதிலெல்லாம் நல்லா தெரிஞ்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சிறந்த முறையில் அதை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டிங் சிஸ்டம் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் டெவலப் ஆகிருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஓரலாக தான் கம்யூனிகேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் ஃபாரனர்ஸ் ஆஃப் சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸ், அதாவது ஆஸ்ட்ரானமியிலேருந்து மெடிசின் வரைக்கும் எல்லாத்துலேயுமே எகிப்தியன் தான் ரொம்ப சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க. சயின்டிஃபிக் அண்ட் மேத்தமெட்டிக்கல் எக்ஸலன்ஸ் இன் இந்தியா டேட்ஸ் பேக் டு ப்ரீஹிஸ்டாரிக் ஹியூமன் ஆக்டிவிட்டி இன் த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்தே இந்தியர்கள் தான், அதாவது இந்தியன்ஸ் தான் சயின்ஸ் அண்ட் மேக்ஸில் எக்ஸலண்ட்டாக இருந்திருக்காங்க. அக்கார்டிங் டு பார்ட் 4 Article 51A Indian Constitution, it shall be the duty of every citizen of India to develop scientific temper, humanism and spirit of inquiry and reform. This is the aim of our science education. Science education ஓட important aim என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் ரீதியாக நம்ம சிந்திக்கிறது, நம்மளோட திங்கிங், தென் மனிதநேயம், ஹியூமனிசம், ஸ்பிரிட் ஆஃப் இன்குயரி, அதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம், தென் ரிஃபார்ம், அதில் எந்த மாதிரி ரிசர்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தான் எய்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சயின்டிஃபிக் மெத்தட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் ஃபினாமினாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம், எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், எந்த அளவுக்கு அதனால் புதுசாக மாற்றங்கள் தோன்றுது அப்படிங்கிற அந்த லாஸை உருவாக்குறதுக்கான ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் சயின்டிஃபிக் மெத்தட் அப்படின்னு சொல்கிறோம். அதில் இம்பார்ட்டன்ட் ஒரு 5 steps இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுங்க. சிஸ்டமேட்டிக் அப்சர்வேஷன், கண்ட்ரோல்டு எக்ஸ்பெரிமெண்டேஷன். ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும், தென் எக்ஸ்பெரிமெண்ட், தென் குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் ரீசனிங், தென் மேத்தமெட்டிக்கல் மாடலிங், அதை மேத்தமெட்டிக்கல் சைடு எப்படி ப்ரூஃப் பண்ணுறது, தென் ப்ரெடிக்ஷன் அண்ட் வெரிஃபிகேஷன் ஆர் ஃபால்சிஃபிகேஷன் ஆஃப் தியரி. ஒருத்தர் சொன்ன தகவல்கள், அதாவது ஃபிலாசபியில் அதாவது தத்துவங்களில் என்னென்ன தவறுகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. தென் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஒரு மெட்டாலிக் ராடை ஹீட் பண்ணுறாங்க. ஒரு எண்டில் ஹீட் பண்ணும்போது இன்னொரு எண்டில் ஹீட்டை அப்சர்வ் பண்ணுறோம். அது எப்படி அப்சர்வ் பண்ணுறோம், வாட் ஹேப்பன்ஸ் வித் இன் த ராட் வென் இட் ஹீட்டட்.
அதை ஹீட் பண்ணும்போது அதுக்குள்ளே அந்த கண்டக்டருக்குள்ளே என்ன நடக்குது, ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டுக்கு வந்து ஹீட் வந்து எப்படி ரீச் ஆகுது, இது வந்து எல்லா மெட்டீரியல்லையும் வந்து இது பாசிபிளா, ஒரு மெட்டீரியலில் ஹீட் வந்து ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்டல் மெத்தட். த ப்ராசஸ் ஆஃப் ஃபைண்டிங் த ஆன்சர்ஸ் ஆஃப் தீஸ் queries இஸ் சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன். இதெல்லாம் வந்து நம்ம யூனிட் 8ல் வந்து நம்ம பார்ப்போம். ஃபிசிக்ஸுங்கிற நேம் வந்து அரிஸ்டாட்டில் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அது இயர் கொடுத்துருக்காங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. ஃபிசிக்ஸ் இன்ட்ரோடக்ஷன். ஃபிசிக்ஸ் அப்படிங்கிற வேர்டு க்ரீக் வேர்டு ஃபியூசிஸ் அப்படிங்கிறதுலேருந்து வந்துச்சு. அதுக்கு மீனிங் நேச்சர். த ஸ்டடி ஆஃப் நேச்சர் அண்ட் நேச்சுரல் ஃபினாமினா இஸ் டீல்ட் வித் இன் ஃபிசிக்ஸ். ஹென்ஸ் ஃபிசிக்ஸ் இஸ் கன்சிடர்ட் அஸ் த மோஸ்ட் பேசிக் ஆஃப் ஆல் சயின்சஸ். சயின்ஸ் அப்படிங்கிறதுக்கு பேசிக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் தான். இது வந்து நேச்சரை பற்றி படிக்கிறது தான். நேச்சுரல் அண்ட் நேச்சுரல் ஃபினாமினா அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். தென் இதில் பார்த்தீங்கன்னா யூனிஃபிகேஷன் அண்ட் ரிடக்ஷனிசம் அப்படிங்கிற 2 கான்செப்ட் வந்து ஃபிசிக்ஸில் வந்து நம்ம படிக்க போகிறோம். யூனிஃபிகேஷன் அப்படின்னா ரிலேட் பண்ணி பார்க்குறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யூனிஃபிகேஷன் அப்படின்னா ரிலேட் பண்ணி பார்க்குறது. எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஃபிசிக்கல் லாஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாம் ஃபிசிக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்போவுமே மாற்ற முடியாததாக இருக்கும். அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் கூட ரிலேட் பண்ணி பார்க்குறதுக்கு பேர் தான் யூனிஃபிகேஷன். தமிழில் வந்து ஒன்றிணைத்து பார்த்தல், அதாவது ரிலேட் பண்ணி பார்க்குறது, இன்னோடு தொடர்பு படுத்தி பார்க்குறது தான் யூனிஃபிகேஷன். ரிடக்ஷனிசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய இப்போ எக்ஸாம்பிள் ஒரு கிளாஸில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளாஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அதில் இருக்கிற ஒரு 4 பேரை மட்டும் நம்ம அனலைஸ் பண்ணி அவங்கள அப்சர்வ் பண்ணி இந்த கிளாஸே இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்கள்ல. இப்போ ஒரு 4 பேரை வச்சு அந்த 4 பேர் அந்த கிளாஸ்க்குள்ளே நல்லவங்களாக இருந்தாங்கன்னா அந்த கிளாஸ் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து நல்ல கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல எல்லாம் வந்து இந்த சாதாரண அடுப்பில் தான் வச்சு அந்த பாத்திரத்தில் வச்சு சமைப்பாங்க. சமைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து வெந்துருச்சா வேகலையா அப்படிங்கிறது ஃபுல்லாக எல்லா சாப்பாடும் எடுத்து பார்க்க மாட்டாங்க. ஒரு சில ஒரு 4 பருக்கை இல்லைன்னா 5 பருக்கை எடுத்து பார்ப்பாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ரிடக்ஷனிசம், பகுத்து பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து நார்மலாக வந்து மேலே, அதாவது ஒரு பர்டிகுலர் ஹைட்லேருந்து கீழே விழுகுது. ஃப்ரீ ஃபாலிங் பாடிஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நியூட்டன்ஸ் லாவை வந்து கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அதே மாதிரி மோஷன் ஆஃப் பிளானட்ஸ் அரவுண்ட் த சன், மோஷன் ஆஃப் த மூன் அரவுண்ட் த எர்த், தஸ் யூனிஃபைங் த ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸஸ் ஆஃப் நேச்சர். ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸஸ் வந்து என்னென்ன இருக்குது, அதாவது எர்த் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குது. அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால தான் மூன் வந்து நம்ம எர்த்தை வந்து ஒரு சர்க்குலர் பாத்தில் ரொட்டேட், அதாவது சுற்றிட்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம லாஸை வச்சு நம்ம ரிலேட் பண்ணி பார்க்குறோம். அதுக்கு பேர் யூனிஃபிகேஷன். ரிடக்ஷனிசம் அப்படின்னா மைக்ரோஸ்கோபிக் கன்ஸ்டியூன்ஸ் அண்ட் attempt to explain a macroscopic system in terms of its microscopic constituents is reductionism. ஒரு பெரிய சிஸ்டத்தை நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அதில் ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் எடுத்து அதோட நேச்சரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டோட்டல் சிஸ்டத்தை பற்றி சொல்லிடலாம். அதுக்கு பேர் தான் ரிடக்ஷனிசம். இம்பார்ட்டன்ட் 2 மார்க் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிடக்ஷனிசமுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. தென் பிரான்ச்சஸ் ஆஃப் ஃபிசிக்ஸ். ஃபிசிக்ஸ் as a fundamental science helps to uncover the laws of nature. அதாவது நேச்சுராக என்னென்ன லாஸ் இருக்குது அப்படிங்கிறத வெளியே கொண்டு வர்றதுக்கு பேசிக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடியது ஃபிசிக்ஸ். த லாங்குவேஜ் ஆஃப் இட்ஸ் எக்ஸ்பிரஷன் இஸ் மேத்தமெட்டிக்ஸ். அதனால் வந்து ஃபிசிக்ஸுக்கு பேசிக்காக நம்ம எது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸை யூஸ் பண்ணுறோம். முதல்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சரோட ஒன்றிணைந்து, அதாவது இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்துருக்காங்க. நம்மளோட பழங்கால மனிதர்கள் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தாங்க. அவர்களோட லைஃப் சைக்கிளே பார்த்தீங்க அப்படின்னா நேச்சரோடு அப்படியே இணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ஸ் வந்து எந்த மாதிரி மூவ் ஆகுது, செலஸ்டியல் பாடிஸ், அதெல்லாம் பார்த்து முதல்ல நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதை வச்சு அதோட மூவ்மெண்ட்டை வச்சு நம்மளோட சீசன்ஸ் எல்லாம் வந்து அவங்க
கணிச்சிருக்காங்க. பட் எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பருவகால மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம், சீசனல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்போ விதைக்கணும், எப்போ அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூமெண்ட் ஆஃப் ஸ்டார்ஸ் அண்ட் செலஸ்டியல் பாடிஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் வந்து அதையெல்லாம் பண்ணியிருக்காங்க. தே குட் டிட்டர்மின் த டைம் டு சோ அண்ட் ரீப் பை வாட்சிங் த ஸ்கை. Thus, astronomy and mathematics were the first disciplines to be developed. ஃபஸ்ட்டு ஃபிசிக்ஸில் நம்மளுக்கு என்ன வளர்ச்சி அடைஞ்சி சயின்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரானமி அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் தான். த க்ரானலாஜிக்கல் டெவலப்மெண்ட் ஆஃப் வேரியஸ் பிரான்ச்சஸ் ஆஃப் ஃபிசிக்ஸில் என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு கீழே டேப்லர் காலத்தில் கொடுத்துருக்காங்க. அதோட யூசஸும் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். Some of the fundamental concepts of basic areas of physics are discussed in higher secondary first year physics book volume 1 and 2. Fundamental concept physicsல என்னென்னவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி மெக்கானிக்ஸ் இஸ் கவர்டு இன் யூனிட் 1 to 6ல் மெக்கானிக்ஸை வந்து பற்றி பார்க்க போகிறோம். யூனிட் 1 gives an idea of the development of physics along with discussion on basic elements such as measurement units, இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். Second one, basic mathematics needed to express the impact of physical principles and their governing laws. எந்த மாதிரி வந்து அதோட இப்போ ஆட் பண்ணணும், சப்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணணும், அது எப்படி வந்து யூஸ் பண்ணணும், அதுக்கான லாஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். The impact of forces acting on object in terms of the fundamental laws of motion of Newton are very systematically covered in Unit 3. அதாவது நியூட்டன்ஸ் லா பற்றி பார்க்க போகிறோம். ஆப்ஜெக்டில் எப்படி ஆக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தென் ஒர்க் அண்ட் எனர்ஜி விச் ஆர் த பேசிக் பேராமீட்டர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஆஃப் த மெக்கானிக்கல் வேர்ல்டு, அதை யூனிட் 4ல் பற்றி பார்க்க போகிறோம். ஒர்க் அண்ட் எனர்ஜி தான், அதை தான் பார்க்க போகிறோம். யூனிட் 5ல் மெக்கானிக்ஸ் ஆஃப் ரிஜிட் பாடி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். In contrast, objects are viewed as point objects in units. Unit 3 and 4ல பாயிண்ட் ஆப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணி, ஒரு ஆப்ஜெக்டை பாயிண்ட் ஆப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணி அதுக்கான ஃபோர்ஸை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துருப்போம். அதவே வந்து இங்கே ரிஜிட் பாடியாக வந்து நம்ம 5th லெசனில் பார்க்க போகிறோம். 6th லெசனில் பேசிக்ஸ் ஆஃப் கிராவிடேஷன் அண்ட் கன்சிக்வன்சஸ் ஆர் டிஸ்கஸ்டு, அதாவது அதோட ஃபோர்ஸை பற்றி, ஃபோர்ஸ்னால என்னென்ன ப்ராசஸ் இங்கே நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். 7th லெசனில் ஓல்டர் பிரான்ச்சஸ் ஆஃப் ஃபிசிக்ஸ் சச் அஸ் டிஃப்ரெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர், அதாவது மேட்டர்ஸில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அதோட நேச்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தென் 8th லெசனில் ஹீட்டை பற்றி பார்க்க போகிறோம். 8 and 9ல் ஹீட்டை பற்றி பார்க்க போகிறோம். 10 and 11ல் ஆசிலேஷன்ஸ் அண்ட் வேவ் மோஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் வந்து நம்ம 11th பார்க்க போகிற லெசன்ஸ். என்னென்ன போர்ஷனில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்ஸில் என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குதுன்னு பாருங்கள். கிளாசிக்கல் அண்ட் மாடர்ன் ஃபிசிக்ஸ். கிளாசிக்கலில் மெக்கானிக்ஸ், தெர்மோடைனமிக்ஸ் அண்ட் கைனடிக் தியரி ஆஃப் கேஸஸ், ஆப்டிக்ஸ், எலக்ட்ரிசிட்டி அண்ட் எலக்ட்ரோமேக்னட்டிசம், அக்கோஸ்டிக்ஸ், ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ், ரிலேட்டிவிட்டி, இது எல்லாமே வந்து கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ். மெக்கானிக்ஸில் 2 டைப்ஸ் ஆஃப் பிரான்ச்சஸ் இருக்குது, 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று ஸ்டாட்டிக்ஸ், இன்னொன்று டைனமிக்ஸ். ஸ்டாட்டிக்ஸ்னால் ரெஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறது. டைனமிக்ஸ்னால் 2 இருக்குது, மூவிங்கில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட், அதில் கைனமேட்டிக்ஸ் அண்டு கைனடிக்ஸ் இருக்குது. தென் மாடர்ன் ஃபிசிக்ஸில் குவாண்டம் ஃபிசிக்ஸ், நான் ரிலேட்டிவிஸ்டிக், அட்டாமிக் ஃபிசிக்ஸ், நியூக்ளியர் ஃபிசிக்ஸ், மாலிகுலர் ஃபிசிக்ஸ், ஹை எனர்ஜி ஃபிசிக்ஸ், கண்டென்ஸ்டு மேட்டர் ஃபிசிக்ஸ். தென் கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ்னால் என்ன, பிகினிங் ஆஃப் 20th centuryயில் என்னென்ன லாஸ் இருக்குது, ட்ரெடிஷ்னல் ஃபிசிக்ஸ் தட் வாஸ் ரெகக்னைஸ்டு அண்ட் டெவலப்டு பிஃபோர் த பிகினிங் ஆஃப் த 20th century. அடுத்து கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், எதை பற்றி படிக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பார்ட்டும் என்னென்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இதிலேருந்து 1 marks வந்து கேட்கலாம், சரிங்களா. ஸ்கோப் அண்ட் எக்ஸைட்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்ஸ். டிஸ்கவரிஸ் இன் ஃபிசிக்ஸ் ஆர் 2 types. ஃபர்ஸ்ட் ஒன் ஆக்சிடென்டல் டிஸ்கவரிஸ், அதாவது தற்செயலாக திடீர்னு கண்டுபிடிச்சது. இன்னொன்று லேபில் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது. வெல் அனலைஸ்டு ரிசர்ச் அவுட்கம் இன் த லெபார்ட்டரி பேஸ்ட் ஆன் இன்ஸ்டியூட்டிவ் திங்கிங் அண்ட் ப்ரெடிக்ஷன். நம்ம உள்ளுணர்வு மூலம் நல்லா வந்து நம்ம திங்க் பண்ணதை நல்லா ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சது.
ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேக்னெட்டோட அந்த மேக்னட்டிசம் அப்படிங்கிற அந்த அதோட காந்தத்தன்மை அப்படிங்கிறது தற்செயலாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட கேரக்டர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லெபார்ட்ரியில் வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பேசிக் ப்ராப்பர்ட்டிஸை வந்து அது வெளிக்கொண்டு வந்திருக்கும். ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்ஸ் வந்து லெபார்ட்ரியில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் நடந்திருக்கு. பேசிக் லாஸை வந்து யூஸ் பண்ணி ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா with this knowledge theoretical predictions are the most important contribution of physics to the developments in technology and medicine. For example, Albert Einstein's famous equation E equal to mc squared theoretical prediction in வந்து 1905ல எக்ஸ்பெரிமெண்டலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எப்போன்னா 1932 பை காக்ராஃப்ட் அண்ட் வால்டன் அப்படிங்கிறவங்கனால எக்ஸ்பெரிமெண்டலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தியரட்டிக்கல் ப்ரெடிக்ஷன்ஸ் எய்டட் வித் ரீசன் simulation and computation procedures are widely used to identify the most suited materials for robust application. The pharmaceutical industry uses this technique very effectively to design new drugs. கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ் ஆகிருக்கு. தியரட்டிக்கல் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிற மெத்தட் வந்து யூஸ் ஆகிருக்கு. தியரட்டிக்கல் மெத்தட்னா அஸ்யூம் பண்ணுறது தான். ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது அஸ்யூம் பண்ணது தான். பயோகம்பேசிபிள் மெட்டீரியல்ஸ் ஃபார் ஆர்கன் ரீப்ளேஸ்மெண்ட் அண்ட் ப்ரெடிக்டட் யூஸிங் குவாண்டம் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் ஆஃப் ஃபிசிக்ஸ் பிஃபோர் ஃபேப்ரிகேஷன். Thus experiments and theory work hand in hand complementing one another. அதாவது ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறதுனா அஸ்யூம் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். கம்ஃபர்டபுள் மெட்டீரியல்ஸ் ஃபார் ஆர்கன் ரீப்ளேஸ்மெண்ட். ஆர்கன் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அஸ்யூம் பண்ணுறதுக்கு எது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது யூஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லேபில் ரிசர்ச் மெத்தட்லேயும் அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் மெத்தட்லேயும் நம்ம ஒரு ஆர்கனுக்கு அதுக்கு தேவையான மாற்று பொருட்களை வந்து கண்டறியறதுக்கும் வந்து இந்த மாடர்ன் டெக்னாலஜியில் இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே ஒன்று டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தியரட்டிக்கல் அண்ட் எக்ஸ்பெரிமெண்டல் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபிசிக்ஸ் ஹேஸ் அ ஹியூஜ் ஸ்கோப் as it covers a tremendous range of magnitude of various physical quantities, length, mass, time and energy, etc. It deals with system of very large magnitude as in astronomical phenomena as well as those with very small magnitude involving electrons and protons. ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது ஹியூஜ் ஸ்கோப் இருக்குது. அது பார்த்திங்க அப்படின்னா அதோட ரேஞ்சு வந்து எல்லை இல்லாதது. வேல்யூஸ் பார்த்திங்க அப்படின்னா லென்த், மாஸ், டைம், எனர்ஜி அப்படிங்கிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட வேரியஸ் ரேஞ்சு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெரி லார்ஜ் மேக்னிடியூடு அஸ்ட்ரானமிக்கல் அதாவது சன்லேருந்து எர்த் வரைக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிசிக்ஸ் வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி வெரி ஸ்மால் மேக்னிடியூட்னு பார்த்தோம்னா எலக்ட்ரான்ஸ் அண்ட் ப்ரோட்டான்ஸ் அதோட மாஸ் சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெரி ஸ்மால் மேக்னிடியூட்னு சொல்லலாம். அதே மாதிரி ரேஞ்ச் ஆஃப் டைம் ஸ்கேல்ஸ் இதுலேருந்து இது வரைக்கும் அஸ்ட்ரானமிக்கல் ஸ்கேல்ஸ் டு மைக்ரோஸ்கோபிக் ஸ்கேல்ஸ் 10^18 செகண்ட்ஸ் டு 10^-22 செகண்ட்ஸ். ரேஞ்ச் ஆஃப் மாசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹெவன்லி பாடிஸில் அதாவது ஹெவன்லி பாடிஸ்லேருந்து எலக்ட்ரானோட மாஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்கு ரேஞ்ச் இருக்குது 10^55 to 10^-31. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த ஸ்டடி ஆஃப் ஃபிசிக்ஸ் இஸ் நாட் ஒன்லி எஜுகேட்டிவ் பட் ஆல்சோ எக்ஸைட்டிங் இன் மெனி வேஸ். A small number of basic concepts and laws can explain diverse physical phenomena. Small number of basic concepts and laws வச்சு ஃபிசிக்கல் ஃபினாமினா அதாவது நேச்சுரல் ஃபிசிக்கல் ஃபினாமினாவை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதே மாதிரி மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் இஸ் த டிசைனிங் ஆஃப் யூஸ்ஃபுல் டிவைசஸ். நம்ம யூஸ்ஃபுல் டிவைசஸ் வந்து டிசைன் பண்ணுறதுக்கும் ஃபிசிக்கல் லாஸ் வந்து யூஸ் ஆகுது. எக்ஸாம்பிள் யூசஸ் ஆஃப் ரோபோட்டிக்ஸ், ஜேர்னி to moon and to nearby planets with controls from the ground, technological advances in health sciences இதிலெல்லாம் வந்து ஃபிசிக்ஸ் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தென் carrying out new challenging experiments to unfold the secrets of nature and in verifying and falsifying the exciting theories, probing and understanding the science behind natural phenomena like the eclipse
and why one feels the heat when there is a fire and what causes the wind, etc. இந்த வேர்ல்டில் டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் அண்ட் பில்டிங் பிளாக் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி எஜுகேஷன் எல்லாத்துக்குமே ஃபிசிக்ஸ் வந்து பேசிக் டூல்ஸாக இருக்குது அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.